இருள் சூழ்ந்த பாதையில் குரல்கள் கேட்கின்றன. ஆண்டவரே, இன்னும் எத்தனை நாள்? வன்முறை கண்ணீரில் ஆற்றங்கரையாய் பாய்கின்றது. ஆனால் வானத்திலிருந்து ஒலிக்கிறது, நேர்மையானவர் தம் நம்பிக்கையினால் வாழ்வார். சிலுவையின் நிழலில் நடக்கும் வாழ்வோர் சாட்சி சொல்ல அழைக்கப்படுகின்றனர். பயத்தோடு அல்ல, வல்லமையோடும் அன்போடும் கட்டுப்பாட்டோடும். துன்பம் நிழலாய் கூடினாலும் நற்செய்திக்காய் சுமப்பதே சுதந்திரம். கடுகளவு நம்பிக்கை கூட கடலில் வேரூன்றச் செய்யும் மரத்தை. எங்கள் செயல்கள் புகழல்ல, கடமை மட்டுமே. ஆனால் அந்த கடமையில் விதைக்கப்பட்ட சிறு விதை நிலை வாழ்வின் தோட்டமாக மலர்கிறது என்ற நம்பிக்கையில் பொறுமையோடு காத்திருப்போம். இறை அருளும் இறை ஆறுதலும் என்றும் நம்மோடு.